தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விவசாயிகளுக்குமே வணக்கம். தமிழகத்தின் மதிய மற்றும் இரவு மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை கொடுத்து விடுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நாம் சொன்னது போலவே தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழையானது தொடங்கிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், திருச்சி, சேலம், நாமக்கல், தருமபுரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை தொடங்கிவிட்டது. இந்த ஆங்காங்கே இருக்கக்கூடிய இந்த மழை பொழிவானது ஒரு 6 அல்லது 7 மணிக்கு மேல் தீவிரமடையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றை காட்டிலும் நாளை தமிழகத்தில் ஒரு 70 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கூடிய மழையானது கொட்டும். ஏன்னா கிட்டத்தட்ட 41 டிகிரி 43 டிகிரி செல்சியஸ் வரை தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பம் சுட்டெரித்தது. இதன் காரணமாக நிச்சயமாக ஒரு சிறப்பான மழைக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்குது. அதற்கு ஏற்றாற் போல மக்கள் தயார் நிலையில் இருக்கணும். மழையை பொறுத்த வரைக்கும் இந்த மழை நம்முடைய சென்னை வரைக்கும் கூட முன்னேறலாம். சென்னையில் அண்மையில் ஒரு கடந்த சில நாட்களாகவே மழைப்பொழிவுடைய தீவிரம் என்பது அதிகமாகி கொண்டு தான் இருக்கிறது. அவ்வப்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. வடக்கில் திருப்பதிக்கு மேற்கு பகுதிகளிலும் வடக்கு பகுதிகளிலும் வலுவான மழை மேகங்கள் உருவாகி அது வட மாவட்டங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, அப்புறமா தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை, தேனி, திண்டுக்கல், டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான மழை ரேடார்கள் மூலமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றாலே தெரியும் மழை பொழிவுடைய சிறப்பு அப்படின்றது. இந்த மழையானது இந்த வாரம் முழுவதுமே தொடரும். குறிப்பாக இந்த வாரத்தின் இறுதியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற சில மாவட்டங்களில் அதிகபட்ச ஒரு உச்சபட்ச மழை பொழிவு இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் அதற்கு ஏற்றாற் போல தமிழக மக்கள் தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னே இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்கிறோம். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்தில் ஒரு திருப்தி இல்லாத மழை பொழிவாக இருந்தாலும் போக போக மழைப்பொழிவுடைய சிறப்பு மிக சிறப்பாக மாறிவிடும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கு ஏற்றாற் போலவும் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாளை மறுநாள் எல்லாம் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் வீரியமும் அதிகமாகும். பெரும்பாலான மாவட்டங்கள் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்புறமா பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர் அப்படின்னு சொல்லிட்டு டெல்டா மாவட்டங்கள் என அனைத்தையும் புடை சூழ்ந்து மழையானது பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக கனமழைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட கனமழைக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஸோ அதற்கு ஏற்றாற் போல தமிழக விவசாயிகள் அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சில இடங்களில் மிக முக்கியமாக பல இடங்களில் பலத்த காற்றானது வீசலாம். அந்த காற்று வீசக்கூடிய மாவட்டங்களாக வட மாவட்டங்கள், வடக்கு உட்புற பகுதிகள் இருக்கும். அப்படின்றதுனால அதற்கு ஏற்றாற் போல எச்சரிக்கையுடன் இருங்கள். வாழை மரங்கள்லாம் நிச்சயமாக விழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதற்கு ஏற்றாற் போலவும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.